டஸ்டிங் சேலஞ்சுன்னு ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. அது வேற ஒண்ணும் இல்ல. இந்த கீபோர்ட் கிளீனிங் ஸ்ப்ரே யூஸ் பண்ணி கொல்ல பேர் காலியாயிட்டு இருக்காங்க. Young woman with dreams of fame lost her life after attempting a dangerous social media trend. முதல்ல இந்த கீபோர்ட் ஸ்ப்ரேய லேப்டாப்ல யூஸ் பண்ணா ப்ராப்ளம் சால்வ் ஆகுமா? பிரச்சனை தான் ஆகும். கீபோர்ட் கிளீன் ஆகி ப்ராப்ளம் சால்வ் ஆகுதோ இல்லையோ, மேற்கொண்டு உள்ள போய் மதர் போர்டு ஷார்ட் பண்ணிடும். அது மட்டும் இல்லாம லேப்டாப் ஆன் பண்ணோன்னு ஹீட் ஆகும்போது எவாபரேஷன் ஆகும் இல்லையா? ஸோ அதனால வர கெமிக்கல்ஸ்னால நம்மளையும் காலி பண்ணிடும். கீபோர்டுக்குள்ள என்ன இருக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கீபோர்டுக்குள்ள ரிமூவ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி மெம்பரேன் ஷீட் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஸ்ப்ரே எல்லாம் அடிச்சா கிளீனரும் ஆகாது, அதே மாதிரி ப்ராப்ளம் இருந்தா சால்வ் எல்லாம் ஆகாது. கிளீனிங் கிட்னு போட்டீங்கன்னா ஆன்லைன்ல 1000 வித்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் லேப்டாப் தேவையே இல்லை. அது மட்டும் இல்லாம பிரச்சனை தான் வருது. தேங்க்யூ.